ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் ஈஸி அண்ட் சுவையான சமையல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் ஆனியன் ரோஸ்ட். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பேன் சூடு பண்ணிவிட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் சூடானதும் நீலவாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க 3 பெரிய வெங்காயத்தை அதில் போட்டு வதக்கிக்கலாம். கூடவே 7 பல்லு பூண்டும் 1 இன்ச்சு இஞ்சியும் நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கணும். இது வதங்கினதுக்கு அப்புறமா 1/2 கிலோ சிக்கனை இதில் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனை ஆட் பண்ணிவிட்டு இது அப்படியே 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம் அந்த வெங்காயத்து கூட. அடுத்ததாக 1.5 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடரும் 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் உப்பு இதையும் ஆட் பண்ணி இந்த சிக்கன் கூட நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் இந்த சிக்கன் கூட நல்லா பெரட்டி விட்டுக்கணும். பெரட்டி விட்டதுக்கு அப்புறமா 1 கப்பு தண்ணி ஊற்றி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அடுத்ததாக ஒரு மூடி போட்டு இதை மூடி வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம். அடுத்ததாக ஓப்பன் பண்ணிவிட்டு சிக்கனில் இருக்க தண்ணியை வற்ற வச்சுக்கலாம். தண்ணி வற்றி வர ஸ்டேஜில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டு அதையும் கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். காரம் கொஞ்சம் வேணுங்கிறவங்க இன்னும் கூட கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்ததாக இன்னொரு சைடு ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் முந்திரி, கொஞ்சமாக கருவேப்பிலை அதையும் போட்டு நல்லா வறுத்து இந்த சிக்கனில் எடுத்து கொட்டிக்கலாம். இதையும் இந்த சிக்கன் கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட ஈஸியான சிக்கன் ஆனியன் ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளானதும் கூட. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். Like, share and subscribe. Thank you for watching.